பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பு சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பு கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பு சிரிப்பு மல்லிகை நாலு பேரு மதிக்கும்படி நீயும் நானும் இருக்கணும். கொஞ்சம் மூடிக்கிட்டு அவங்க சொன்ன வழியில தான் நடக்கணும். அவனுக்காக அப்படி வாங்கி இவனுக்காக இப்படி பேசி அவனுக்காக அப்படி நடந்து இவனுக்காக இப்படி நடிச்சு ஷபா நம்ம லந்தா அந்த 4 பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்ல நானும். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காணோம்.